ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கொஞ்சம் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எப்படி ஸ்லைம் செய்ய போகிறது தான். ஸ்லைம் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்லைம் இருக்குது. அதில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கிளியர் ஸ்லைம் தான். கிளியர் ஸ்லைம் வந்து சின்ன பசங்களுக்கு ரொம்ப விளையாட ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு செய்யறதுக்கும் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எப்படி கிளியர் ஸ்லைம் செய்ய போகிறோம்னு பார்க்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கிளியர் ஸ்லைம் செய்யலாம் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ நம்மளுக்கு ஒரு பிளாஸ்டிக் பவுல், பிளாஸ்டிக் ஸ்பூன், 5 rupees க்ளூ 2 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 500 ml வார்ம் வாட்டர். அதுக்கப்புறம் நான் போராக்ஸ் எடுத்திருக்கேன். போராக்ஸ் வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். போராக்ஸில் வச்சு தான் என்னால் ஈஸியாக செய்ய முடியுது. அதனால தான் நான் போராக்ஸ் வாங்கிக்கிட்டேன். இந்த போராக்ஸோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம க்ளூவை ஊற்றணும். அவ்வளோதான், தனியாக வச்சுக்கணும். நான் இன்னும் இதில் போராக்ஸ் சேர்க்கலை. நம்ம ஸ்லைம் செய்யறதுக்கு கொஞ்சம் வாட்டர் தேவை, 1 ஸ்பூன். அதனால நான் இதுலேருந்து கொஞ்சம் வாட்டர் எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் டேப் வாட்டர் வந்து போராக்ஸ் செய்யறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து செஞ்சால் ஸ்லைம் வராது. இப்போ வந்து நான் இதில் போராக்ஸ் சேர்க்கலை. இப்போ வந்து நான் அந்த தண்ணியை கொஞ்சோண்டு 1 ஸ்பூன் தான் ஊற்றணும். நிறையா ஊற்றிட்டிங்கன்னா வராது. 1 ஸ்பூன் ஊற்றிட்டு கலக்குங்க. ஸ்லைம் செய்யறதுக்கு கலக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நல்லா கலக்கணும். இது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். அதுவும் ஸ்லைம் செய்யறதுல கலக்கிறது ரொம்ப முக்கியம். நான் இப்போது தண்ணி ஊற்றி கலக்கியிருக்கேன். நல்லா கலக்கணும். இப்போ கலக்கி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம போராக்ஸ் ரெடி பண்ணிடலாம். நோட் புக் எடுத்துக்கிறேன், ஏன்னா போராக்ஸ் வந்து கீழே சிந்தும். அதனால் இந்த நோட் புக் மேலே வச்சு போராக்ஸ் எடுக்கிறேன். இப்போ நம்ம போராக்ஸ் எடுத்துக்கலாம். இது ஜிப்லாக் ஓப்பன் பண்ணுவோம். இது இங்கே ரொம்ப கேர்ஃபுல். போராக்ஸ் வந்து நம்ம 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இல்லைங்க, 1 ஸ்பூன் வரவே மாட்டேன். 1 ஸ்பூன் இது பார்த்து இப்படி போடுங்க. ஒன் ஸ்பூன், இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் போடுங்க. 1/2 ஸ்பூன் வச்சு இப்போ நம்ம வந்து இதை ஜிப்லாக் பண்ணிக்கலாம். டைட்டாக லாக் பண்ணிக்கோங்க. இப்போது ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து இது வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் அதில் வந்து 3 ஹோல்ஸ் போட்டிருக்கேன். நான் மூடி ஷேக் பண்ணுறேன். நல்லா ஷேக் பண்ணணும். இப்போ குளிக்காச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடணும். நோட்டை வந்து நம்ம பின்னாடி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கலக்கி வச்சுக்க க்ளூவில் 4 drops ஊற்றிக்கணும். கலக்கணும். இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லைம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட்டர் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இதை எக்ஸ்ட்ரா ஆக்டிவேட் பண்ணால் நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. கிளியர் ஸ்லைமுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஆக்டிவேட் தான் பண்ணணும். அதை நம்ம 3 days வைப்போம். 3 daysக்கு அப்புறம் தான் இது ரொம்ப பபிள்ஸ்லாம் அடங்கி அதுக்கப்புறம் ரொம்ப கிளியராகவே ஸ்ட்ரெச்சியாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி டைட்டாக ஆகணும். இப்போ வந்து நம்ம கையில் எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் சைடில் இருக்க கம்லாம் இன்னும் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் 2 drops ஊற்றிக்கிறேன்.
நான் வந்து ட்ராப்பாக ஊற்றுறனால தான் இவ்வளோ ஊற்றுறேன். நான் நிறைய ஊற்றுறேன்னு நினச்சிக்காதீங்க, அப்போ தான் ஒட்டாது கையில். இப்போது கிளியராக இருக்காது, ஃபாயிலியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இது 3 டேஸில் ஒரு கண்டெய்னர், கிளியர் கண்டெய்னரில் போட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிளியர் ஸ்ட்ரெச்சி ஸ்லைம் கிடைக்கும். நான் பிஃபோர் 3 டேஸே உங்களுக்கு ஒரு ஸ்லைம் உங்களுக்காக செஞ்சு எடுத்துருக்கேன். இப்போது நம்ம உங்களுக்கு அது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், 3 டேஸ் பிஃபோர் செஞ்சது இதுதான். பாருங்கள் இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்ட்டு. இது நான் 3 டேஸ் பிஃபோர் செஞ்சது. பாருங்கள், இது நான் இப்போ செஞ்சது. இப்போ வந்து நம்ம போக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஸ்ட்ரெச்சியாக ஆகும் பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஸ்ட்ரெச் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக வருது. இப்போது வந்து நம்ம செஞ்சது வந்து ஸ்ட்ரெச்சியாக இருக்காது, 3 டேஸ் ஆஃப்டர் தான் ஸ்ட்ரெச்சியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிளியராக ஸ்ட்ரெச்சியாக பபிள்ஸ்லாம் போய் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக வருது. நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் ஸ்லைம் இருக்குது. அதில் வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பேசிக் ஸ்லைம் எப்படி செய்யலாம், அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போடலாம் நான் காமிக்கிறேன். இப்போ அதோட ஏஎஸ்எம்ஆர் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, see you on the next video. It's Tata bye bye from J to the O to the E to the L. Joel.